இப்போ வந்து சென்னையில் நீங்கள் இருக்க வீட்டோட வாடகை எவ்வளோ? 10,000 ரூபாய். அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா அந்த வாடகை? கரெக்டுன்னா எப்படி சொல்கிறது எங்களுக்கு ஒன்றும் புரியல. நாங்களும் வருஷ கணக்கில் வாடகை தான் இருக்கிறோம். அதை பற்றி வந்து ஒன்றுமே பேச முடியல. ஹவுஸ் ஓனராக வருஷத்துக்கு ஒரு வாட்டி 500 ரூபாய் ஏற்றுறாங்க தான். அதையே நான் சமாளித்து தான் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் கொடுத்துருவோம். வேறு என்ன பண்ண முடியும் எங்களால்? நாங்களும் சொந்த வீடு இல்லாதவங்க. நாங்களே ரோட்டில் தான் உட்காந்து நின்று கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டு வாடகை கொடுத்துறோம். இருக்க இடம் வேணும்ல, கஷ்டப்பட்டு தானே கொடுத்தாகணும். அதனால் கொடுத்து தான் ஆகணும். இப்போ வாடகை அதிகமாகிறது நீங்கள் சொல்கிறீங்களா? கொஞ்சம் குறைங்க அப்படின்லாம் சொன்னால் குறைக்கிறாங்களா? அதெல்லாம் எப்படி குறைப்பாங்க? அதெல்லாம் குறைக்க மாட்டாங்க. ஹவுஸ் ஓனர்லாம் எப்படி குறைப்பாங்க? நம்ம தான் வீட்டு வாடகை இன்னும் போயிட்டோம். கேட்டால் விட்டு அவனை காலி பண்ணிடுவாங்க. காலி பண்ணி தானே அவனை வேறு எங்கன்னா தேடணும். அதுக்காக என்ன பண்ண முடியும்னு கொடுத்து தான் ஆகிறோம். அப்புறம் எப்படியோ போயின்னுக்குது. ரோட்டில் தான் நானும் கடை வச்சுருக்கிறேன். நானும் 30 வருஷமாக இங்கே தான் கடை வச்சுருக்கேன். 30 வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். சொந்த வீடு ஒன்று வாங்க முடியுதா? கிடையாது. Taste the Daily.